Hi friends, welcome to the video. இந்த வீடியோவில் நம்ம சீனாவில் ஏற்படுற மிகப்பெரிய வெள்ளத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெள்ளம் சீனாவின் மக்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்கியிருக்கு. இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாகாணம் சீனாவின் மத்திய பகுதியில் அமைந்திருக்கு. இங்கே மொத்தம் 11 கோடி மக்கள் வசிக்கிறாங்க. இந்த மாகாணம் சீனாவின் தலைநகரமான பீஜிங்கிலிருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த மாகாணத்தில் மிகப்பெரிய மழை கொட்டி தீர்த்திருக்கு. ஒரு வியப்பான விஷயம் என்னன்னா, ஒரு மணி நேரத்தில் 200 மில்லிமீட்டர் மழை பேஞ்சிருக்கு. இந்த மழை அந்த மாகாணத்தின் தலைநகரமான சென்சூவில் பேஞ்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு பெய்யக்கூடிய மழை வெறும் ஒரே நாளில் பேஞ்சிருக்கு. 24ஆம் ஜூலையின் படி சீனாவில் இந்த மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால 63 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, 5 பேர் காணா போயிருக்காங்க. 1 மில்லியன் பேர் தன்னுடைய குடியிருப்புகளை விட்டு வேற இடங்களுக்கு மாற்றியிருக்காங்க. இதனால 9.3 மில்லியன் பீப்புள் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. இந்த ஹெனான் மாகாணம் மிகப்பெரிய ஒரு தொழில் மாகாணம்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இங்க தான் ஆப்பிள் தன்னுடைய தொழிற்சாலைகளை இங்க தான் நிறுவி இருக்கு. அதனால இந்த வெள்ளத்தினால பொருளாதாரம் சரியுது. எதற்கு சைனால இவ்வளோ பெரிய வெள்ளம் நடக்குதுன்ட்டு தெரியுமா? நம்ம உலகத்துல நடக்கின்ற கிளைமேட் சேஞ்ச்னால தான் இவ்வளவும் நடக்குதுன்ட்டு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. மிகப்பெரிய வெள்ளத்துக்கு இன்னொரு பெரிய காரணம் என்னன்னா, சீனாவில் மட்டுமே 86,000 அணைகள் இருக்குது. உலகத்திலேயே 50% அணைகள் சீனாவில் மட்டுமே இருக்குது. சீனாவில் கட்டப்பட்ட அணைகள்ல 80% அணைகள் 40 வருஷத்துக்கும் அதுக்கும் முன்னாடியும் கட்டப்பட்ட அணைகள்னால அதுல பல கீறல்கள் ஏற்படுது. சீன அரசாங்கம் உலகிலேயே மிகப்பெரிய அணையான 3 ஜார்ஜஸ் அணை எப்ப வேணாலும் உடஞ்சி விழுகலாம்ட்டு சொல்லியிருக்காங்க. இதனால பல மக்கள் அச்சத்திலேயே இருக்காங்க. ஹெனான் மாகாணத்தில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டதுனால அந்த மாகாணத்தின் தலைநகரமான சென்சுவை சுற்றி உள்ள ஒரு அணையில் நிறைய கீறல்கள் ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த அணை எப்போ வேணாலும் உடஞ்சி விழுகலான்ட்டு சீனாவின் அரசாங்கமும் சீனாவின் இராணுவமும் எச்சரிச்சிருக்காங்க. சீனாவின் இராணுவமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அணையை உடைச்சிருக்காங்க. அணையிலிருந்து வெளியேறின தண்ணீர் அங்க அடிச்சிட்டு வரப்பட்ட தண்ணீர்ல ஒரு பாகம்ட்டு சொல்லியிருக்காங்க. அங்குள்ள மக்கள் மிகுந்த அச்சத்துல இருக்காங்க. சீனாவில் ரொம்ப அதிகமான அணைகள் இருப்பதனால தண்ணீர் ஆவியாகிற விகிதமும் ரொம்ப அதிகமா இருக்கு. இதனால மழையும் ரொம்ப அதிகமா பெய்யுதுன்ட்டு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. சைனா கார்பன் டை ஆக்சைடும் பல நச்சு வாயுக்களையும் வெளியிடுவதில் முதல் இடத்துல இருக்குது. இதனால காலநிலை மாற்றமும் குளோபல் வார்மிங்கும் நடக்குதுன்ட்டு சொல்றாங்க. சீனாவில் ரொம்ப அதிகமான அணைகள் கட்டுவதனால பூமி சுத்துற வேகமே குறைஞ்சிடுச்சுன்ட்டு சொல்றாங்க. சீனா அரசாங்கம் இயற்கையாக செல்கின்ற நதியின் நடுவே பல செயற்கையான அணைகளை கட்டுறாங்க. சீன அரசாங்கம் பிற நாடுகளுடன் நீர்வளத்தை பகிராம தனக்கே வேண்டும் என்று யோசிக்கிறாங்க. சீன அரசாங்கம் பண்ற குற்றத்தினால சீன மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இது மூலமா நம்ம ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம், என்னைக்குமே நம்ம இயற்கையை நம் போற்ற வேண்டும், அதனை நம் பாதுகாக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய டெலகிராம் அக்கௌண்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் அப்புறம் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல ஃபாலோ கொடுங்க. என்னுடைய இன்னொரு சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. Have a nice day.